Krishna, Hare Hare Krishna, Krishna, Krishna Hare Krishna, Hare Hare, Hare, Hare Ram, Hare Hare Ram, Ram, Ram Hare Ram, Ram, Ram Hare Hare, Ram, Hare Hare, Hare Hare Krishna, Krishna, Hare Hare Krishna, Krishna, Krishna Krishna, Hare Hare, Hare Hare Ram, Ram, Hare Ram, Ram Ram Ram, Ram, Hare Hare Hare, Hare, Hare Krishna, Hare Krishna, Krishna Krishna, Hare Hare, Hare Ram, Hare Ram, Ram Ram, Hare Hare, Hare Krishna. ஸோ நம்ம இன்னைக்கு ஸ்ரீமத் பாகவதத்துல ஃபர்ஸ்ட் கேண்டோல 5வது சாப்டர்ல 19வது ஸ்லோகம் இன்னைக்கு பார்க்க போறோம். ஹரே கிருஷ்ணா. நம்ம இது வரைக்கும் நம்ம இந்த லாஸ்ட் 3-4 டேஸ் நம்ம என்ன பார்த்துட்டு இருக்கோம் அப்படின்னு சொன்னா, ஹரே கிருஷ்ணா பிரபுஜி வாழ்க. நம்ம என்ன பார்த்துட்டு இருக்கோம்னா, ஒரு பக்தன் பக்தி தொண்டிலிருந்து சில சாகரியங்கள்ல வீழ்ச்சி அடையக்கூடிய நிலை உண்டு இல்லையா? யார இருந்த நம்ம எல்லாம் அந்த உயர்ந்த அளவுக்கு சோல்ஸ் கிடையாது, ஜீவாத்மக்கள் கிடையாது. ஸோ பக்தர்களுக்கு சம்டைம்ஸ் வீழ்ச்சி அடைகிறதுக்கு வாய்ப்பு கொள்ளும். ஆனால் அந்த பக்தர்களோட நிலை என்ன, நம்ம பாகவத்தில எல்லாம் பார்த்துருக்கோம். அந்த மாதிரி இருக்கிற பக்தர்கள் கண்டிப்பாக வீழ்ச்சி அடைந்தால் கூட மீண்டும் அவர்களுக்கு அதை மீண்டெடுத்து பகவானை சென்றடையறதுக்கு முடியும் அப்படின்ட்டு நம்ம பார்க்கணும். ஆனால் கர்மிகளுக்கு அந்த வாய்ப்புகளே கிடையாது. ஏன்னா அவர்கள் புலன் இன்பத்திலே தான் ஈடுபட்டு இருக்கிறார்கள். அதிலே மூழ்கி இருக்கும்போது ஒரு காலம் பகவானை சென்றடைய முடியாது அப்படின்ட்டு நம்ம பார்க்கணும். அதுதான் இந்த 17, 18 இந்த 19வது ஸ்லோகத்திலையும் அதுதான் பார்க்க போறோம். ஓகே, ஸ்லோகத்தை உங்களுக்கு ஷேர் பண்றேன். நீங்க யாராச்சும் பக்தர்கள் ஏன் வீழ்ச்சி அடைந்தாலும் அவர்களுக்கு எந்த நஷ்டமும் இல்லை அப்படின்னு சொல்றதுக்கு காரணம் என்ன நினைக்கிறீங்க? கர்மிகளுக்கு கண்டிப்பாக ஓய்வு கிடையாது. ஆனா பக்தர்கள் வீழ்ச்சி அடைந்தாலும் அவர்களுக்கு ஓய்வு உண்டு. ஏன்னா அவர்களுடைய இலக்கினை அவர்கள் அடைய முடியும் அப்படின்னு சொல்லலாம். என்ன நினைக்கிறீங்க நீங்க? எதனால அந்த மாதிரி நிலை பக்தர்களுக்கு மட்டும் உள்ளது? பக்தர்கள் சரணடைஞ்சிட்டோம். நம்ம பகவானுடைய பாதங்களில் சரணடைகிறோம். பகவானை ஒரு தடவை சரணடைஞ்சிட்டோம்னா பகவான் நம்மளை பார்த்துக்கிறாரு இல்லையா பிரபுஜி? ஏதாவது ப்ராப்ளம் வந்தா அவர் நமக்கு அந்த ஞாபக சக்தியும் கொடுத்து நம்மளை திரும்ப கூப்பிட்டுக்கிறாரு. ஆனா நம்ம வீழ்ச்சி அடைஞ்சிடுறோம்ல, அப்புறம் பின்ன எப்படி பகவான் சென்றடைய முடியும் நினைக்கிறீங்க? மறுபிறவியில வாய்ப்பு கொடுக்கிறாருல பிரபு. சப்போஸ் இதுல மிக்ஸ் ஆனாலும் நம்ம அடுத்த பிரிவில செல்வந்தர்லயோ செய்வந்தர் இதுலயோ பிறந்து பக்தியை தொடர்றதுக்கான வாய்ப்பு பகவானை அளிக்கிறாருன்னு பார்த்திருக்கோம். கனெக்ட் பண்ணலாமா பிரபு? அப்படி அது ஒரு வெரி வேலிட் பாயிண்ட். அது ஒரு வெரி வேலிட் பாயிண்ட். ஸோ நம்ம கொஞ்சம் ஸ்லோகத்தை பார்த்துட்டு நம்ம டிஸ்கஸ் பண்ணும்போது இன்னும் அடிஷ்னல் ரெவலேஷன் நமக்கு கண்டிப்பாக வெரி குட் பாயிண்ட். அது ஏன்னா பகவத்கீதையில அதை நம்ம பார்த்துருக்கோம் இல்லையா? தட் இஸ் கரெக்ட். பிரபு சொன்னது வெரி வேலிட் பாயிண்ட். அது மட்டுமல்ல சில அடிஷ்னல் பாயிண்ட்ஸ் இருக்கிறதையும் கூட நம்ம பார்க்க போறோம். இது பார்த்தீங்கன்னா நம்ம 18வது ஸ்லோகத்தில் நம்ம என்ன பார்த்தோம்னா, உண்மையில் புத்திசாலிகளாகவும் தத்துவ பிரியர்களாகவும் இருப்பவர்கள் பிரம்மலோகத்திலிருந்து பாதாள லோகம் வரைக்கும் சுற்றி திரிந்தாலும் அடைய முடியாத உயர்ந்த முடிவு மட்டுமே முயல வேண்டும். ஸோ நம்ம எந்த இதுல இருந்தாலும் சரி, நம்ம என்ன உயர்ந்த முடிவு பகவானை சென்றடையணும் அப்படின்ட்டு இல்லையா? மனித பிறகு எடுத்தாச்சு. ஆனால் நம்ம பகவானை சென்றடைய வேண்டும் என்று இலக்கு நம் மனதில் எப்பொழுதும் இருந்து அதற்கு நாம் முற்படும் போது நாம் என்ன நடக்க போகுது? துன்பங்களை நாம் விரும்பாத போதிலும் காலப்போக்கில் அவற்றை நாம் அடைவதைப் போல புலனுகர்வால் பெறப்படும் மகிழ்ச்சியும் காலப்போக்கில் தானாகவே நம்மால் அடைய முடியும். அப்படின்னு என்ன? இதுல நிகழ்ச்சி, இந்த புலனுணர்வு கிடைக்கிற மகிழ்ச்சி நமக்கு ஆட்டோமேட்டிக்கா நம்ம பக்தி தோணில செஞ்சா வருமா அப்படின்னா அது கிடையாது. ஏன்னா அதை விட உன்னதமான ஆனந்தம்
அது நமக்கு கிடைக்கும் பக்தி தொண்டு. அப்போ இந்த சின்ன சின்ன இந்த புலனின்பத்தில் கிடைக்கக்கூடிய மகிழ்ச்சி எல்லாம் ஒன்றும் இல்லை, அதோட இட்ஸ் வெரி இன்சிக்னிஃபிகன்ட் அப்படின்னு நம்ம இதுல இருந்து தெரிஞ்சுக்கிறோம். இது புரிஞ்சுக்கணும். இல்லாட்டினா சம்டைம்ஸ் எல்லாரும் மிஸ் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. ஸோ புலனின்பத்தினால் கிடைக்கும் மகிழ்ச்சி ரொம்ப டெம்பரரி. அது மட்டும் இல்லாமல் நம்ம பரம இது தட் இஸ் பரமனை அடையும் போது கிடைக்கக்கூடிய இந்த இன்பமானது பல மடங்கு இந்த புலனின்பத்தை விட உயர்ந்தது. அப்படி நம்ம கிளாசிக் எக்ஸாம்பிள் யாரு? துருவம் இல்லையா? அவர் முதல்ல அவருக்கு எல்லா அரசர்களை விட உயர்ந்ததாக இருக்கணும், உயர்ந்த நிலையில் அடைய வேண்டும், அவருக்கு உயர்ந்த நாட்டை ஆள வேண்டும் அப்படின்னு எல்லாம் இருந்ததெல்லாம் பகவானை பார்த்த உடனே கம்ப்ளீட்டா நடந்து போய் பகவானையே உங்களை பார்த்த அதனால எனக்கு கிடைக்கக்கூடிய அந்த இன்பமானது மற்ற எல்லாத்தை விட உயர்ந்தது அப்படின்னு சொன்னாங்க. என்ன சொன்னாங்க? எனக்கு ஐ காட் டைமண்ட்ஸ், இல்லை வைரங்கள் எனக்கு கிடைக்கும் போது கண்ணாடி கொண்டு பிறகு நான் ஏங்கினேன் முன்னு அப்படின்ட்டு அவர் சொன்னார். அதே மாதிரி தான். ஓகே, ஸோ நம்ம இப்போ பதம் 19 பார்க்க போறோம். யாரு வாசிக்கிறீங்களா? யார் வாசிக்கிறீங்க? வாசிங்க பிரபு. अवै जनोजात कदञ्चनावरजन् मुकुन्द सेवी अन्यवत् अंग संस्कृतिं स्मरन् मुकुन्दाङ्क्रि उपगोहणं पुनर् विहातुम् इच्छेन नरस गृहो जनः. हरे कृष्ण प्रभुजी. ஹரே கிருஷ்ண. தேங்க்யூ பிரபு. ஸோ இதில் என்ன சொல்றாங்கன்னு நம்ம பார்க்கலாம். மொழிபெயர்ப்பு படிக்கட்டுமா பிரபுஜி? மொழிபெயர்ப்பு படிங்க மாதாஜி. மொழிபெயர்ப்பு. என் அன்புள்ள வியாசரே, பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரின் பக்தன் ஒருவர் ஏதோ ஒரு காரணத்தினால் சில சமயங்களில் நிலை தவற நேரிலும் அவர் பிறரைப் போல் பலநோக்கு கருமிகள் முதலான ஜட வாழ்வை நிச்சயமாக அனுபவிக்க மாட்டார். ஏனெனில் பகவானின் தாமரை பாதங்களை ஒருமுறை அனுபவித்த மகிழ்ந்தவரால் அப்பரவச நிலையை திரும்ப திரும்ப நினைவிற்கொள்வதை தவிர அவரால் வேறெதையும் செய்ய முடியாது. ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ மாதாஜி. அவ்வளோ அழகா சொல்றாரு பாருங்க இந்த ஸ்லோகத்துல. என் அன்புள்ள வியாசர் யார் சொல்றாரு? யாரு இந்த ஸ்லோகத்தை யாரு சொல்றாரு? நாரதர் வியாசருக்கு எடுத்து என்ன சொல்றாரு? என் அன்புள்ள வியாசரே, பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரின் பக்தன் ஒருவர் ஏதோ ஒரு காரணத்தினால் சில சமயங்களுக்கு நிலை தவற நேர்ந்தாலும் அவர் பிறரை போல பலநோக்கு கர்மிகளைப் போல, பிறர்னா பலநோக்கு கர்மி முதலானவர்கள், இல்லை பகவான் மேல் ஈடுபாடு இல்லாதவர்கள், இந்த மாதிரி இருக்கிறவங்க எல்லாம் அவர்களை போல பிறரை போல் ஜட வாழ்வை நிச்சயமாக அனுபவிக்க மாட்டார்கள். அவர் கீழே விழுந்தால் கூட ஜட வாழ்வை அவர்கள் கண்டிப்பாக அனுபவிக்க மாட்டார்கள். ஏனெனில் பகவானின் தாமரை பாதங்களை ஒருமுறை அனுபவித்து மகிழ்ந்தவரால் அப்பரவச நிலையை திரும்ப திரும்ப நினைவு கொள்வதை தவிர வேற எதையும் செய்ய முடியாது. பிரபுஜி சொன்ன அப்போ சொன்னீங்க இல்லையா, அந்த ஒன்று பிறப்பு, அது மட்டும் இல்லாமல் பகவானின் தாமரை பாதங்களை ஒருவன் ஒரு முறை அனுபவித்து மகிழ்ந்தவரால் அவரால் திரும்ப அதைத்தான் நினைவு கொள்வாரை தவிர வேற எதையுமே அவர் நினைக்க முடியாது. வேற எதையுமே அவர்கள் விரும்ப மாட்டார்கள். ஏன்னா அந்த அளவுக்கு ஒரு வாட்டி பகவானில் ஈடுபட்டு விட்டால் அவரால் வேற எதையுமே ஒரு உயர்ந்த ஆனந்தமான நிலை என்று நினைக்க முடியாது அவரால் அப்படின்ட்டு இந்த பொருள் சில பாயிண்ட்ஸ் நான் உங்களுக்கு எடுத்து கூற விரும்புகிறேன் பாருங்க. ஏன்னா இதுல என்ன, பகவானின் பக்தன் ஒருவன் பகவானுடைய தாமரை பாதங்களை இனிமையை சுவைத்த ரசகிரகன் அப்படின்றாங்க. தட் இஸ் பகவானுடைய தாமரை பாதங்கள் இனிமை ஒரு வாட்டி சுவைத்து விட்டு அதை அனுபவித்து அந்த நிலையில் இருப்பவங்க என்ன சொல்றாங்க? ரசகிரகன் அப்படின்றாங்க. அப்படி இருப்பதால் அவன் தானாகவே ஜட வாழ்வின் கவர்ச்சியில் ஆர்வமற்றவனாக மாறிவிடுகிறான். ஒரு வாட்டி கீழே விழுந்தால் கூட அதுக்கப்புறம் ஜட வாழ்வில் ஆர்வமற்றவனாக மாறிவிடுகிறான். இப்போ நம்ம அஜாமலருடைய ஒரு எக்ஸாம்பிள் எடுத்தால் கூட அவர் அவர் ஏர்லி டேஸ்ல அவர் பகவான் தொண்டில் இருந்தார். அப்புறம் அவருடைய மனது சஞ்சலப்பட்டு
வேற ஒரு ஈடுபாட்டில் அவர் வந்து ஃபுல்லா மூழ்கி விட்டார். ஆனால் அவர்களுக்கு பகவானுடைய நிலை அந்த ஸ்பார்க் வந்த உடனே என்ன ஆகுது, கடைசி டைம்ல நாராயணா அப்படின்னு சொல்லி மகன் அவருடைய குழந்தையை கூப்பிட்ட அப்புறம் அதுக்கப்புறம் நடந்த நிகழ்வுகள் எல்லாம் பார்த்தோம்னா அப்படி திருப்பி என்ன மீண்டும் வந்து அவரு என்ன ஒரு பக்தனாக மாறினார் இல்லையா. அப்புறம் அவருக்கு எங்க வைகுண்டமே கிடைச்சது அவருக்கு. அதனாலதான் சொல்றேன், பகவானின் பக்தர்கள் ஒரு காலம் வீழ்ச்சி அடைவதில்லை அப்படின்ட்டு. ஏன்னா அவர்களுக்கு அந்த டேஸ்ட் பகவானுடைய அந்த திருப்பாதத்திலிருந்து அவர்களுக்கு கிடைக்கக்கூடிய அந்த மகிழ்ச்சியானது வேறு எதற்கும் ஈடு இல்லை அப்படின்னு நமக்கு புரிகிறது. இப்போ நம்ம அடுத்த ஜென்மம் வரைக்கும் வெயிட் பண்ண வேண்டிய அவசியம் கூட இல்லை அப்படின்ட்டு நமக்கு அஜாமலருடைய அந்த ஒரு நிகழ்வு நமக்கு எடுத்து புரிகிறது. ஸோ அதனால் நம்மளுடைய இது என்ன, ஓகே, நம்மளுடைய இந்த மாயின் பிடியால் சில சமயத்தில் நாம் வந்து வீழ்ச்சி அடைந்தால் கூட அதை நம்ம பொருட்படுத்தக்கூடாது. நம்ம உணர்ந்து மீண்டும் பகவானில் ஈடுபடும் போது நாம் வந்து உன்னத நிலையை அடையலாம். அதற்கு என்ன முக்கியமான நிலை, என்ன நம்ம செய்ய வேண்டும், பகவானையே எப்பொழுதும் நினைத்துக் கொள்ள வேண்டும். தவறு செய்தால் அதை புரிந்து கொண்டு மீண்டும் அதில் மீள வேண்டுமே தவிர அதை பற்றி நினைக்கவோ இல்லை அந்த தவறை மீண்டும் மீண்டும் செய்யவோ கூடாது அப்படின்ட்டு நம்ம இருந்து எடுத்துக்கொள்கிறது. கருமி ஒருவன் தனது சொந்த கர்ம பலனை அனுபவிக்கிறார். ஆனால் பக்தனோ நேரடியாக பகவானாலேயே தண்டிக்கப்பட்டு திருத்தப்படுகிறார் இல்லையா. கர்மி வந்து அதனாலதான் கர்மிகளுக்கும் பக்தர்களுக்கும் வித்தியாசம். கர்மிகள் வந்து புலனின்பத்தில் தான் ஈடுபடுவார்கள், பலநோக்க செயல்கள் தான் ஈடுபடுவார்கள். அவர்கள் ஒரு காலம் வந்து பகவானை சென்றடைய முடியாது. ஆனால் பக்தன் வந்து வீழ்ச்சி அடைந்தால் கூட பகவானால் தண்டிக்கப்பட்டு பகவான் உணர்த்துவார் அவர்களுடைய தவறுகளை, அவன் திருத்தப்படுகிறான் அப்படின்ட்டு நமக்கு தெரியணும். பக்தன் வந்து பகவானால் திருத்தப்படுகிறான். அதற்கு என்ன, அவன் வந்து பகவானில் ஒரு பக்தனாகவே இருக்க வேண்டுமே தவிர அவன் மாறக்கூடாது. அது ரொம்ப முக்கியம். அதற்கு என்ன தேவை அப்படின்னு சொன்னா சாது சங்கம். ஸோ நம்ம எந்த குரூப்ல இருக்கோம், நம்ம எந்த அசோசியேஷன்ல இருக்கோம் வந்து ரொம்ப முக்கியம். நம்ம பார்த்துட்டு முன்னாடி இந்த எக்ஸாம்பிள் சொல்லியிருக்கேன்னு நினைக்கிறேன். தட் இஸ் ஒரு குழந்தை காலேஜுக்கு போகுது. காலேஜுக்கு போகும்போது தட் இஸ் பலதரமான குரூப்ஸ் இருக்கும். ஒரு குரூப்ல வந்து பார்த்தீங்கன்னா நல்ல பயபக்தியோட தட் இஸ் பகவானை நினைத்து பகவானுக்கு பிரியமுள்ள காரியங்களை செய்து கொண்டிருக்கிற ஒரு குரூப். இன்னொரு குரூப் பார்த்தீங்கன்னா வந்து ரொம்ப தவறுதலாக வேறு ஒவ்வொருத்தரும் வந்து அந்த என்ன சொல்லலாம், நம்ம விகர்மா நிலையில் செய்யக்கூடிய காரியங்களை செய்கிறார்கள். ஸோ இந்த விகர்மா செய்யக்கூடிய காரியங்களை செய்யக்கூடிய குரூப்பில் வந்து அந்த குழந்தை அங்கு செல்லும் போது மற்றவர்கள் அவனை வந்து அந்த மாதிரி காரியங்களை செய்ய தூண்டுகிறார்கள். அப்பொழுது அவன் வீழ்ச்சி அடைகிறான். ஆனால் அவனுக்கு இந்த நம்ம சொல்ற அகர்மா நிலை இல்லை வந்து சத்துவ நிலையில் செய்யக்கூடிய காரியங்களை செய்யக்கூடிய அந்த ஒரு குரூப்ல வந்து அவன் வந்து மீண்டும் அவனால் வந்து சேர முடிந்தால் அவனாவும் கடைசியில இதெல்லாம் விட்டு விட்டு அங்க சேர்றதுக்கு வாய்ப்பு கொடுங்க. ஸோ அதே மாதிரிதான் பக்தி இது. ஸோ நம்ம வந்து எந்த குரூப்ல நம்ம சங்கத்துல இருக்கோம், சத் சங்கத்தில் இருக்கோமா அசத் சங்கத்தில் இருக்குமா பார்க்கணும். நம்ம வந்து பகவானுடைய டிவோட்டிஸ் இருக்கக்கூடிய சாது சங்கத்தில் நம்ம இருக்கும் பொழுது நம்ம வந்து பகவானை சென்றடையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அது இல்லாமல் அசத் சங்கத்தில் சேர்ந்தால் நமக்கு உயிரே கிடையாது அப்படின்ட்டு பார்ப்போம். இது எப்படின்னா ஒரு நல்ல எக்ஸாம்பிள் இங்க சொல்றார் பிரபுபாதர். ஒரு அனாதையின் துன்பமும் ஒரு அரசன் பெரியமுள்ள குழந்தையின் துன்பமும் சமமானவை அல்ல. அனாதையை கவனித்துக் கொள்ள ஒருவரும் இல்லை என்பதால் அவன் உண்மையாகவே ஏழையாகவே இருக்கிறார். ஆனால் செல்வந்தனின் அன்பு மகன் ஒருவன் அனாதைக்கு சம காணப்பட்டாலும் அவன் எப்பொழுதும் தனது திறமை மிக்க தந்தையின் கண்காணிப்பிலேயே இருக்கிறார். தவறான சகவாசத்தினால் பக்தனுடன் சில சமயங்கள் பலநோக்கு கருவிகளைப் போல செயல்பட முயல்கிறார். பலனை எதிர்பார்க்கும் கருவிகள் ஜடவதை அடக்கியால விரும்புகிறார்கள். அதே போல புதிய பக்தன் ஒருவன் தனது பக்தி தொன்றுக்கு பதிலாக முட்டாள்தனமான சில ஜட சக்திகளை சம்பாதிக்க நினைக்கிறான். இத்தகைய மூட பக்தர்கள் சில சமயங்கள் பகவானால் கஷ்டத்தில் புகுத்தப்படுகின்றனர். பகவான் தனது பக்தனிடம் விசேஷ கருணை கொண்டு பௌதிக உடைமைகள் அனைத்தையும் பறித்துவிடக்கூடும்.
இச்செயல்களால் தடுமாற்றமடையும் பக்தன் எல்லா நண்பர்களாலும் ஒருவனால் நிராகரிக்கப்படுகிறான். இதனால் பகவானின் கருணையால் மீண்டும் சுய உணர்வு, ஏன்னா அவனுக்கு கஷ்டம் வரும்போது மீண்டும் பகவானை நினைக்கிறான். அப்போ பக்தி தொண்டை நிறைவேற்றக்கூடிய சரியான வழியில் மீண்டும் நிறுத்தப்படுகிறான். ஸோ இது நமக்கு இந்த பிரபுபாதனுடைய பக்கத்துலேருந்து ரொம்ப கிளியரா நமக்கு தெரியுது. ஸோ நம்ம எல்லாம் எப்படின்னா ஒரு ராஜாவுடைய குழந்தைகள் மாதிரி, அனாதை குழந்தைகள் கிடையாது. பக்தி தொழில் ஈடுபடும் பொழுது நம்ம அனாதைகள் கிடையாது, பகவானின் குழந்தைகள். அதனால எப்படி நம்மளுடைய நிலை என்ன, நாம் தவறுதலாக இந்த வீழ்ச்சி அடைந்தால் கூட நம்ம பகவானை சென்றடைய முடியும் அப்படின்ட்டு நம்ம ரொம்ப கிளியரா இந்த பர்பஸ் நமக்கு தெரியாது. ஆனால் என்ன ரொம்ப இம்பார்ட்டன்ட் திங் என்ன, நம்ம பகவானில் அந்த பக்தனாக இருக்க வேண்டும். அதை விட்டு நம்ம புறன்பத்தில் ஈடுபட்டால் அதற்கு நமக்கு அதிலிருந்து மீள்வதற்கு வாய்ப்பு கிடையாது. அதனாலதான் இந்த ஸ்லோகம் பகவான் முகுந்தரின் சேவையில் உண்மையான ருசி பெற்ற ஒருவர் மீண்டும் சம்சார பந்தத்துக்கு திரும்பி வரமாட்டார் என்பதை குறிக்கிறது அப்படின்ட்டு நம்ம கிளியரா பார்த்துருக்கோம். ஸோ இந்த ஸ்லோகத்து முக்கிய கருத்து என்ன அப்படின்னா, சம்சாரம் அப்படின்னா துன்பமயமான பந்தம், முகுந்த சேவை ஆனந்தம், அதே மாதிரி லிபரேஷன் பிளஸ் விடுதலை சொல்லுவாங்க. பக்தி என்ன, இயற்கையான ஈர்ப்பு. ஏன்னா நம்ம எல்லாருக்கும் இந்த பக்தி எப்பொழுதும் டார்மண்ட் கண்டிஷன்ல இருக்கும். ஆனால் ஒரு பக்தனுடைய ஒரு டிவோட்டியோட அருளால் அந்த டார்மண்ட் நம்ம ஃபீலிங் ருசிப்பி விடும்போது மீண்டும் பக்தனாக இருக்கும். அதுதான் ரொம்ப முக்கியம். அதற்கு என்ன தேவை, நம்ம பகவானில் இந்த பக்தி தொழில் ஈடுபட வேண்டும். உண்மையான பக்தி சுயமாகவே பந்தத்திலிருந்து நம்மளை விடுவிக்கும். ஏன்னா அதுதான் நம்மளுடைய இது இல்லையா, இலக்கு இல்லையா. இந்த நம்ம என்ன பகவானை சேர்ந்து அடைய வேண்டும் அப்படிங்கும்போது இந்த கர்ம பந்தத்திலிருந்து நாம் விடுபட வேண்டும் அப்படின்ட்டு. இதற்கு நம்ம பார்த்தீங்கன்னா இது பகவத்கீதையில ஒரு நல்ல ஒரு இது இருக்குது. 2.59 விஷய விநிவர்த்தந்தே நிராகாரஸ்ய தேகினா ரசவர்ஜம் ரசோ அபியாஷ்யா பரம் திருஷ்ட நிவர்த்ததே அப்படின்னா என்ன, தட் இஸ் ஒருவன் இந்த நமது ஆத்மா இல்லையா, ஆத்மா அந்த நிலையானது, ஆத்மாவோட நிலையானது இப்போ பகவானை பின்னப்பகுதி, அந்த டார்மண்ட் ஃபீலிங் நமக்குள்ள இருக்கிறது. ஆனால் நமக்கு இந்த சென்ஸ் ஆப்ஜெக்ட் என்னன்னா புலன் இல்லையா, இந்த புலன் இன்பத்தை நாடக்கூடிய அந்த ப்ரொபென்சிட்டி எப்பவும் இருக்கிறது நமக்குள்ள. ஆனால் பகவானில் நாம் ஈடுபட்டு விட்டா, பக்தி தொண்டில் ஈடுபட்டு விட்டா, நம்ம மனதினை அந்த பக்தி தொண்டில் கிடைக்கக்கூடிய ஆனந்தம், இந்த கட்டுண்ட நிலையில் நாம் அந்த புலன் இன்பத்தில் ஈடுபடக்கூடிய அந்த நிலையில் நம்ம விடுபட்டு பக்தி தொண்டிலேயே நம்மளை ஈடுபட செய்யும் அப்படின்றது. தட் இஸ் பக்தி தொண்டு இஸ் அ ஹையர் டேஸ்ட் இல்லையா. நம்ம அர்ஜுனன் சொல்லியிருக்காரு இல்லையா, தட் இஸ் காற்றை வேணும் என்றாலும் கட்டுப்படுத்த முடியும், ஆனால் என்னால் நான் எப்படி நான் இந்த பக்தியில் ஈடுபட வேண்டும் அப்படின்னு கேட்டிருக்காரு. மனதனை எப்படி கட்டுப்படுத்த முடியும்னு கேட்டிருக்காரு. என் மனதனை கட்டுப்படுத்தினால்தான் நான் பக்தியில் முன்னேற முடியும் அப்படின்ட்டு. ஸோ அதுக்கு என்ன கிளியரா சொல்லியிருக்காரு, தட் இஸ் பக்தி அப்படின்றது ஹையர் டேஸ்ட். ஸோ பக்தியில் நாம் மனதனை முழுமையாக வைத்து விட்டால் என்னாகும், மற்றதெல்லாம் இன்சிக்னிஃபிகண்ட் அப்படின்னு சொல்றாங்க இல்லையா. மற்றதுக்கு பக்தியானது நமக்கு உன்னதமான ஆனந்தத்தை தரும், அதுதான் நித்தியமான ஆனந்தம் அப்படின்ட்டு நமக்கு எடுத்துருக்கிறோம். அது நம்ம பகவத்கீதையிலையும் நம்ம டீட்டெயிலா பார்த்துருக்கோம் இல்லையா. ஸோ நம்ம இதை படிக்கும்போது, பாகவதத்தில் படிக்கும்போது பகவத்கீதையில் கூறப்பட்டதெல்லாம் நமக்கு மனசுல தான் வருது இல்லையா. ஸோ அதனால தான் நம்ம சொல்லுவோம் பகவத்கீதை மேனுவல் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லை, எல்லாரும் தானே சொல்லுவாங்க பகவத்கீதை லைஃப் மேனுவல், நம்ம எப்படி வாழ வேண்டும் என்று. ஸோ இதுல நம்ம பாகவதத்துல பகவானை துதிக்கும் பொழுது எல்லாம் நம்ம மனதில் மீண்டும் மீண்டும் வரும். ஏன்னா நம்ம எல்லாரும் பகவத்கீதை படிச்சிருக்கோம் இல்லையா. அது நம்ம எப்போ இந்த மாதிரி ரெஃபரன்சஸ் மனசுல எப்பவும் வர வேண்டியது. ஸோ ஆன்மீக ஆனந்தம் எப்படி நமக்கு என்ன தரும், உள்ளார்ந்த திருப்தி, மனது நிறைந்த திருப்தி வரும். அப்படின்னா நமக்கு பரமாத்மாவுடன் உறவு உண்டாகும். பரமாத்மாவுடன் உறவு உள்ளும்பொழுது அதற்கு நிகர் வேற எதுவுமே கிடையாது இல்லையா.
கட்டுப்பட்டு நம்ம வந்து மனதனை கட்டுப்படுத்தி கொண்டு நம்ம புலனின்பத்திலிருந்து விடுபடணும்னு நினைக்க வேண்டியது இல்லை. பரமாத்மாவுடன் நம்ம உறவு கொள்ளும்போது ஆட்டோமேட்டிக்காக அந்த ஆனந்தம் வருகிறது. அந்த ஆனந்தத்துக்கு நிகர் வேறு எதுவுமே கிடையாது. இது பரமானந்தம் அப்படின்னு நம்ம பார்க்கணும். ஸோ இது பொலித்தனமான ஒரு சுகம் கிடையாது, நமக்கு அந்த ஆனந்தம் கிடையாது. இது வந்து எப்படி உண்மையான ஆனந்தம். ஸோ இந்த சுருக்கம் என்ன, நம்ம இன்னைக்கு இந்த ஸ்லோகத்துடைய முகுந்த சேவையின் ருச்சி. முகுந்த சேவைனா பகவானுக்கு சேவை செய்யும் பொழுது கிடைக்கிற ருச்சியானது நிரந்தரமானது. சம்சார பந்தம் தானாகவே விலகும். பக்தி கொண்டு ஈடுபடும் பொழுது சம்சார பந்தம் தானாகவே விலகும். இதே போன்று வாழ்க்கையின் இதுவே வந்து வாழ்க்கையின் முழுமை அப்படின்ட்டு நம்ம இந்த ஸ்லோகத்தை வந்து பார்க்கிறோம். ஸோ இதுதான் வந்து நம்ம இன்னைக்கு பார்த்த இந்த ஸ்லோகத்தினுடைய கருத்து. ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே. ஸோ இதுல ஏதாச்சும் டவுட் இல்லை, ஏதாச்சும் கருத்துக்கள் இருந்தால் சொல்லலாம். ஹரே கிருஷ்ண பிரபுஜி. சொல்லுங்க பிரபு. ஹரே கிருஷ்ணா. பிரபுஜி, அந்த இழிவடைந்தவர்களுக்கு மூன்று வகையில ஒருத்தர் தண்டிக்கப்படுறாங்க, அவன் பாக்கியசாலி. இன்னொருத்தங்க வந்து நிராதரவான நற்கதியில வைக்கப்படுறாங்க. மூணு பேர் இங்க சொல்லியிருக்காங்க இல்லையா பிரபுஜி? அது ஒண்ணு மட்டும் கொஞ்சம் விளக்கம் சொல்றீங்க? ஸோ இதுல பாத்தீங்கன்னா வந்து பகவானால் தண்டிக்கப்படும் போது என்ன ஆகுதுன்னா, அவனுக்கு பகவான் கையில இருந்தவங்க தண்டனை கிடைக்கும் போது என்ன ஆகுறது நமக்கு? இப்போ நமக்கு சொல்லுங்க. பாக்கியம், டைரக்டா பாக்கியம். எக்ஸாக்ட்லி. அவனுடையது அப்போ முடிஞ்சு போகுது இல்லையா? ஸோ அப்படி இருக்கும்போது அவனுடைய அந்த சஃபரிங்ஸ் எல்லாம் அப்போ முடிஞ்சு போகுது. ஸோ சிலவர்களுக்கு என்னன்னா உடனே நமக்கு அந்த இது இருக்காது. நமக்கு வந்து அந்த நம்ம செய்த அந்த காரியங்களுடைய பலன் நம்ம அனுபவிக்க வேண்டியது இப்போ இருக்காது. தட் இஸ் இந்த லைஃப்ல இருக்காது. சம்டைம்ஸ் வந்து இட் மே டேக் லைஃப்ஸ் ஆல்சோ. தட் இஸ் மெனி பர்த்ஸ் ஆல்சோ சொல்ல முடியாது. நம்ம செய்யக்கூடிய காரியங்களுடைய தன்மைக்கு ஏற்பது. அப்போ அது நம்ம செய்த அந்த கர்மத்தின் பலன் வந்து அனுபவித்து ஆக வேண்டும். ஆனால் அது ஒரு இது இருக்கு. நமக்கு வந்து சாஸ்திரங்கள் என்ன கூறுது? பகவானில் நாம் ஈடுபட்டு பக்தியில் நம்ம உயர்ந்த நிலையில் வந்தால் நம்ம சொல்ல அன்னபிலாஷித சூன்யம். பகவானே நினைத்து கொண்டு நம் மனதில் பகவான் மட்டும் இருக்கும் பொழுது என்ன ஆகும்னா, நம்ம வந்து பகவானால் நாம் செய்யக்கூடிய காரியங்களுக்கு இந்த கர்மங்களின் இந்த இது தட் இஸ் நெகட்டிவ் எஃபெக்ட்ஸ் வந்து இல்லாமல் பார்க்க முடியும் அவரால். ஸோ நம்ம செய்ய வேண்டியது என்ன? பக்தி இல்லையா? அனன்ய பக்தி, அனலாய் டிவோஷன் சொல்லுவாங்க. அது நம்ம செய்ய வேண்டிய ஒரு பக்தன் அது செய்யும். வீழ்ச்சி அடைந்தால் பரவாயில்ல. அதான் நம்ம இந்த ஸ்லோகங்கள் 17, 18, 19 பார்த்தோம். அது பரவாயில்ல. ஆனால் நம்ம பக்தன் செய்யக்கூடியது நம்ம தவறை புரிந்து கொண்டு பகவானில் இருக்கிற அந்த நம்பிக்கை, அந்த பக்தியை வந்து விடாமல் இருக்கும் பொழுது ஒரு தந்தை எப்படி ஒரு மகனை காப்பாற்றணும், அதே மாதிரி பகவான் நம்மை காப்பாற்றலாம். ஓகே பிரபு? எஸ் பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. அதாவது இன்னொரு பிறவி எடுத்துட்டு வந்து நம்ம ரொம்ப கஷ்டப்படுறதை விட இந்த பிறவிலேயே நம்ம தண்டிக்கப்பட்டா கூட பகவானை போய் அடைஞ்சிடலாம். ஓகே பிரபு. எக்ஸாக்ட்லி. ஹரே கிருஷ்ணா. அங்க நிராதரவுன்னு போட்டிருந்ததா பிரபு? அதனால கன்ஃபியூஷன் ஆச்சு. That's quite nature. ஹரே கிருஷ்ணா. நம்ம இன்னைக்கு இதோட மாதிரி வந்தாச்சு. நம்ம இன்னைக்கு நிறுத்திக்கலாம். ஸோ நெக்ஸ்ட் நம்ம